ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைகர் டெக் யூடியூப் சேனல். நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படி கேட்டீங்கன்னா, அது வந்து பவர் டேரக்டரோட எடிட்டிங் டுட்டோரியல்ஸ் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் பார்ட் 1 பார்க்க போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு மேலே காத்துறேன். இந்த வீடியோ முடிஞ்சு போகிறோம். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே புரியும். பவர் டேரக்டரில் இன்னும் சில விஷயங்கள் கூட இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அதனால தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் அதெல்லாம் சொல்லியிருக்க முடியாது, அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ள பல்ல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நான் நியூ ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது கொடுத்துட்டு டெக்ஸ்ட்டு இந்த ப்ராஜெக்ட் ஒரு நேம் கொடுத்துட்டு அப்புறம் ஆஸ்பெக்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் பவர் டேரக்டர் எடிட்டிங் டுட்டோரியல் பார்ட் 2 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, அப்புறம் ஆஸ்பெக்ட் ரேஷியோ. ஸோ நான் வந்து தனியாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன் இப்போது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்படியே தள்ளிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே 3D ஸ்லைடு ஷோ, ஜாமெட்ரிக், பிளேன் ஷேப், லீனியர் அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. இது என்னென்னா, ஒரு வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோக்கு ஒரு எஃபெக்ட் மாதிரி வர்றது தான் இது. அப்புறம் இது எது வேணும் சூஸ் பண்ணிட்டு டியூரேஷன் சூஸ் பண்ணிக்கோங்க, எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். நான் இன்னொன்று நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, நான் வாட்டர் மார்க் வரலையே அப்படிங்கிறது. இன்னும் சில நீங்கள் ப்ரீமியம் வாங்கி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் ப்ரீமியம் வாங்கிறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, அந்த ட்ரிக்கு வெளியே சொல்லக்கூடாது. ஓகே, அடுத்து இதுக்கும் ஒரு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வீடியோவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. அப்புறம் வால்யூம் எடிட்டிங் ஐக்கானை கிளிக் பண்ணி வால்யூம் எவ்வளோ வேணும் அப்படின்னு ஒரு கூட உங்களால் ஆட் பண்ணிக்க முடியும். அப்புறம் ஸ்பீடு கூட உங்களால் ஆட் பண்ணிக்க முடியும். அடுத்து ஸ்டெபிளைசிங்னா ஃபேக் ஆகாமல் இருக்கிறது. அப்புறம் ரிவர்ஸு, 90 டிகிரி ஃப்ளிப்பு அப்படின்னா திரும்புறது. இது தான் அது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம், எனக்கு தேவையில்லை, அதனால் நான் பண்ணாமல் இருக்கேன். அடுத்து ஃப்ளிப்பு, இது என்னென்னா இருக்கிறதே தலைகீழாக மாற்றிடும். ஸோ இப்போ இங்கே பார்க்குறதால அப்படியே தலைகீழாக இருக்குது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்புறம் க்ராப்பு, பேன் அண்ட் ஜூம், அப்புறம் ஸ்கின் ஸ்மூத்தனர் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் ஸ்மூத்தனர்னால் அது ஸ்கின்னெல்லாம் நீங்கள் ஸ்மூத் ஆக்கிக்கலாம். ஓகே, அடுத்து டெக்ஸ்ட்டு லேயர் ஐக்கான், அதாவது இங்கே இருக்கிற பட்டன். இப்போ நான் கிளிக் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பட்டனை கிளிக் பண்ணி இங்கே இருக்கிற சைபர் லிங்க் பட்டன் கிளிக் பண்ணிக்கிறேன். அப்புறம் டேப் டு எடிட் கொடுத்துக்கிட்டு டைட்டில் டிசைனர், உங்களுக்கு என்ன டெக்ஸ்ட்டு வேணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் டைட்டில் டிசைனர், கலரு, இந்த ஃபாண்ட்டு அதெல்லாம். அப்புறம் அப்புறம் இந்த பேக்ட்ராப், அதாவது பின்னாடி ஏதாவது கலர் இருக்கணுமா அப்படிங்கிறத சூஸ் பண்ணிங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே பேக்கில் எது ப்ளூ கலர் மாதிரி இருக்கா, அதுதான் அது. வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க கலரு அதெல்லாம். ஸோ இந்த ஆப்ஷன் கொடுத்தது ஒரு நல்ல விஷயந்தான்.
அப்புறம் அந்த ரெட்டு க்ரீனு எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். அப்போது ஒப்பாசிட்டி இது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆஃப்செட் இது என்னென்னா மேலேயா கீழேயா அப்படிங்கிறது ஜீரோவில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, அடுத்து டூப்ளிகேட் பண்ணுறது. அப்புறம் ட்ரான்ஸ்ஃபார்ம்னா இதோட ஸ்கேலு பொசிஷன் எல்லாம் காட்டும், இல்லை ஒரு டீட்டெயில்ஸ். அப்புறம் லேயர் கிளிக் பண்ணி இங்கே நிறைய விஷயங்கள்லாம் காட்டியிருப்பாங்க. இல்லை எடிட்டிங்க்கு வரும் பார்த்திங்களா, அதான் அந்த வர்ற எஃபெக்ட், அதுக்கெல்லாம் ஒரு தனி டெம்ப்ளேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். நியூ அப்படிங்கிறதுலாம் இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த சைடு இங்கே சைபர் லிங்க் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் போகாது, என்ன பண்ணாலும் போகாது, அப்படியே தான் இருக்கும். டெக்ஸ்ட் ஆட் பண்ணிட்டு அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே பவர் டேரக்டர் இருக்கணுமா இல்லைனா சைபர் லிங்க் இருக்கணுமா, இதெல்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து பிளர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது கைன் மாஸ்டர் மாதிரி இங்கே பிளர் பண்ணுறது எப்படி மோஷன் பிளரா அப்படின்லாம் தனியாக ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் இப்போ. ஃபஸ்ட்டு நீங்கள் எதை பிளர் பண்ணுமோ அதே வீடியோ எடுத்துக்கோங்க. நான் கேமராவுக்கு போயிட்டு எந்த வீடியோவோ அந்த வீடியோ எடுத்துக்கோங்க. செகண்ட் வீடியோ நான் இது சூஸ் பண்ணிட்டேன். செகண்ட் வீடியோ எடுத்துக்கல, லேயர் கிளிக் பண்ணிட்டு நம்ம திரும்பி கேமராவுக்கு போயிட்டு அப்புறம் அதை சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு பிளர் எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது இது மூலியமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் எந்த இடத்த பிளர் பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக வச்சுட்டு அப்புறம் இதோட எடிட்டிங் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்புறம் இங்கே உங்களுக்கு எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டு இங்கே உங்களுக்கு பிளர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அது இங்கே தான் இருக்கும். இங்கே காஷியன் பிளர் அப்படிங்கிறத அது சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பவராக இருக்கும். என்ன அளவுக்கு பவர் இருக்கணும் அப்படிங்கிறத இது மூலயமா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த இடம் வந்து பிளர் ஆகிடுச்சி. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் அந்தளவுக்கு பிளரிங் எஃபெக்ட்லாம் வந்து இல்லை. ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்லிப் பண்ணுறது அப்படின்னால ஸ்லிப் பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், குறிப்பாக எல்லாருக்கும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னு நான் போடுற சூழ்நிலை அது வரைக்கும் பாய்.